இது நம்ம ரேசிங் லெஃப்ட். இதில் வந்து எல்லாமே நிறைய ப்ரைஸ் பூரா வின் பண்ணி கொடுத்துக்குது. இது எனக்கு கீழே இருந்தாலும் எனக்கு ரொம்ப ராசியான ஃபேவரட் கூண்டு. இது நம்மகிட்ட பறந்து இதுவும் வின் பண்ணி இந்த மேலும் அந்த ஃபீமேலு ஃப்ரெண்டிகிட்ட வின் பண்ண ஃபீமேலு. இதோட சிக்ஸும் பொன்னாட்டி கிங் ஆர்பிஎஸ் ரேஸில் வின்னர் தான். இவங்களோட ரேஸ் டைமிங்லாம் பார்த்திங்கன்னா மார்னிங் ஃபுட்டு ஈவினிங் ஃபுட்டு இவங்களும் இருக்குது. மார்னிங் ஃபுட்டில் வந்து ஒரு 5 ஐட்டம் இருக்குதுன்னா ஈவினிங் ஃபுட்டில் ஒரு 8 ஐட்டம் இருக்குது நான் போடுறது.